ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு வீரு வைப்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம் அண்ட் ஒரு குயிக் ரிவ்யூவும் பார்க்க போகிறோம். இப்போ என்ன பார்க்கணும்னா ஐஎஃப்பி மைக்ரோவேவ் ஓவனோட அன்பாக்சிங் அண்ட் குயிக் ரிவ்யூ. நான் இதை வந்து அமேசான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 13,800 rupees. நான் இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த கன்வெக்ஷன் மோடில் தான் நான் அதை வந்து மைக்ரோவேவ் ஓவன் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஏன்னா கன்வெக்ஷன் மோடில் வந்துட்டு நம்ம க்ரில் பண்ணிக்க முடியுது, பேக் பண்ண முடியுது, அதுக்கப்புறம் குக் பண்ணுறது, ரீஹீட் பண்ணுறது அப்படின்ற எல்லா ஆப்ஷனும் இருக்குது. நான் இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு பார்ட்டாகவும் உங்களுக்கு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி நான் இதை மோர் தென் 2 வீக்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால தான் நான் வந்து இது உங்களுக்கு ஒரு ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இதில் வந்துட்டு அந்த ஓவன் கூடவே சேர்த்து ஒரு சின்ன கிஃப்ட் பாக்ஸ் கூட கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து அந்த ஓவனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெசல்ஸ் எல்லாம் அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வாங்கியிருக்கிறது வந்து ஐஎஃப்பி 30 லிட்டர் பிளாக் இன் கலர். ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதில் வந்துட்டு அதில் மேலே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா நம்ம பெவரேஜஸ், அதாவது ட்ரிங்க், காஃபி, டீ அதெல்லாம் போடுறோம் இல்லையா, அதில் என்ன விதமான எத்தனை டைப்ஸு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அது மாதிரி பாப்கார்ன்ஸ், ரைஸ், கேக், குக்கீஸ், பாபிக்யூ, பீஸா இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதில் எத்தனை டைப்பு வந்து நம்ம இதை யூஸ் பண்ண முடியும், எத்தனை விஷயங்கள் வந்து நம்ம இதில் பண்ண முடியும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அந்த சின்ன பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் வந்துட்டு இது கூடவே ஐஎஃப்பி ஓவன் கூடவே வந்துருந்துச்சு. இதில் வந்துட்டு அந்த ஓவனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக், அந்த பிபிஏ ஃப்ரீ பிளாஸ்டிக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஓவனோட இதோட ஒரு குக் புக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. சின்ன சின்ன குக்கிங்கெல்லாம் அதில் இருக்குது. நார்மலாக வந்துட்டு நம்ம அந்த ஓவனில் வந்துட்டு 3 விதமான யுட்டென்சில்ஸ் யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்துட்டு பிபிஏ ஃப்ரீ பிளாஸ்டிக்ஸு, அதுக்கப்புறம் செராமிக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து கிளாஸ்வேர். இந்த கிளாஸ்வேர்னால் நீங்கள் போரோசில் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக்ஸில் வந்துட்டு டப்பர் வேர் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நீங்கள் நினைக்கலாம் ஓவன் நமக்கு கண்டிப்பாக தேவையா அப்படின்னு. ஆனால் நான் சொல்லுவேங்க, கண்டிப்பாக தேவை. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு ரீஹீட் பண்ணுறதுக்கு முக்கியமாக, அதுக்கப்புறம் ரொம்ப சீக்கிரமாகவே குக் பண்ணுது, அதுக்கப்புறம் ஆயில் இல்லாமல் நம்மளால் இதில் சமைக்க முடியுது. நார்மலாக வந்து சிக்கன் அதெல்லாம் பொரிக்கணுன்னா நமக்கு நிறைய ஆயிலெலாம் தேவைப்படும். இது வந்து கிரில்லையே நம்ம வந்து நல்லா டேஸ்டியாக ஆயில் ஃப்ரீயாக நம்மளால் சமைச்சிக்க முடியுது. இதில் கொடுத்துருந்த வெசல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு கிரில் பிளேட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் கப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பவுல், ப்ளூ கலரில் ஒரு பவுல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அந்த பவுல்லையே கொஞ்சம் பெரிய பவுல் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. நார்மலாக அது நம்ம குக் பண்ணக்கூடிய ரைஸ் அதெல்லாம் வெந்துருச்சா அப்படின்னு இடையில வேணால் செக் பண்ணி பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நான் சொன்ன அந்த பெரிய பவுல். அந்த சின்ன பவுலில் பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம டீ எல்லாம் போடும்போது ஒருத்தங்களுக்கு அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய பவுலாக இருக்குது. இதில் ஒரு 3 பேருக்கு டீ போடுறது, வேறு ஏதாவது சுடு தண்ணி வைக்கிறது அந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணலாம். பிளாஸ்டிக்ஸ் நல்ல குவாலிட்டியாக தான் இருந்தது. உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி இட்லி தட்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. மோமோஸ்லாம் வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். அதாவது நம்ம வேக வைக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு நார்மலாக இட்லி மாதிரியே கீழே தண்ணி வச்சுட்டு மேலே அந்த தட்டு வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஹேண்டில் இருக்குல்ல, நல்லா க்ரிப்பாக நல்லா இருந்துச்சு. இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. பாபிக்யூ, அதுக்கப்புறம் கேக், பீஸா அந்த மாதிரி. இதுக்கு 3 years வாரண்ட்டி ப்ளஸ் ஒரு 101 ஒரு மெனு, ஆட்டோ மெனு புக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. 101க்கு கால் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதில் சில குக்கிங் ஐடியாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 30 லிட்டர்ஸ் வந்து கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ ஒரு 4 மெம்பர்ஸ் வந்து இதில் வந்து நல்லா தாராளமாக நம்மளால் குக் பண்ண முடியும். இதே 2 மெம்பர்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 20 லிட்டர்ஸ் 28 லிட்டர்ஸ் அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இது ஓவரால் லுக்கு அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். இதில் நான் வந்து டீ, காஃபி இதெல்லாமே போட்டு பார்த்தேன். இதில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அந்த தந்தூரி டீ, தந்தூரி காஃபி அந்த ஃப்ளேவர் வந்து இது கொடுக்குது. அதுக்கப்புறம் இதில் வாரண்ட்டி பார்த்தோம் அப்படின்னா வந்து ஓவரால் 1 year ஃபுல் வாரண்ட்டி வருது. நமக்கு வந்து உள்ள அந்த கேபினெட் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் வந்துட்டு 3 years வாரண்ட்டி கொடுக்குறாங்க. இதுதான் நான் ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, என்னென்ன டைப் ஆஃப் ஃபுட்டு வந்து நம்ம இதில் குக் பண்ணலாம். பீஸாலேயே வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது.
அதுக்கப்புறம் பாப்கார்ன் வந்து நல்லாவே பாப்கார்ன்லாம் பொரிக்க முடியுது. நான் இதில் உள்ள எல்லா இதுவுமே வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதில் கேக்கும் வந்து ரொம்ப நல்லாவே பேக் ஆகுது. அதுக்கப்புறம் பீஸா, குக்கீஸ், பார்பிக்யூ, இந்த வெயிட் டீஃப்ராஸ்ட்ன்னு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நம்ம வந்து நல்லா ஒரு ஃப்ரீசரில் வச்சதை எடுத்து டீஃப்ராஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ண முடியுது. அப்புறம் ரீஹீட், நார்மலாக நம்ம ஒரு கிளாஸ் டம்ளரில் இல்லை மக்கில் டீ குடிக்கிறோம் அப்படின்னா வந்து அதை ஈஸியாக ஹீட் பண்ணுறதுக்கு இந்த ரீஹீட் ஆப்ஷனை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைக்ரோவேவ் கன்வெக்ஷன்னு 2 மெத்தட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே இருக்கிறது வந்து டைமிங்கு. நார்மலாக மினிட்ஸ்லேயும் செட் பண்ணலாம், செகண்ட்ஸ்லேயும் செட் பண்ணலாம். இந்த மைக்ரோவேவ் மோடில் வந்து கிரில் இருக்குது, டர்ன் கிரில் இருக்குது. கன்வெக்ஷன் மோட்லேயும் கிரில் அண்ட் டர்ன் கிரில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இந்த காம்போ 1, 2, 3, 4 இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து டெம்பரேச்சர் அண்ட் செல்சியஸை தான் குறிக்குது. ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணோன்னா காம்ப் 1ன்னு வரும், 2வது டைமுக்கு CO2ன்னு வரும், அந்த மாதிரி வரும். அது நான் வந்து உங்களுக்கு குக் பண்ணும்பொழுது அது இன்னுமே தெளிவாக இன்னொரு வீடியோ வந்து போடுறேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டீம் க்ளீன் இருக்கு இல்லையா, அது வந்து உள்ள நம்ம நான்வெஜ் எல்லாம் வந்து கிரில் பண்ணுறோன்னா கொஞ்சம் ஸ்மெல் வரும் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம ஒரு பவுலில் லெமனை கட் பண்ணி போட்டுட்டு அந்த ஸ்டீம் க்ளீன் ஆப்ஷன் வந்து கொடுத்தோம் அப்படின்னா வந்துட்டு உள்ளே வந்து நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடுது. வெளியில எல்லாம் நார்மலாக நம்ம ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் துடைக்கக்கூடிய லிக்விட் வச்சு துடைச்சிக்கலாம். இல்லை நார்மலாக இந்த லெமன், வாட்டரும் லெமனும் மிக்ஸ் பண்ணியுமே கூட நம்ம அதை துடைச்சிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து கீழே இருக்கக்கூடியது வந்து ஸ்டாப் பட்டன் இருக்குது, ஸ்டார்ட் பட்டன் இருக்குது. இது வந்து பின்னாடி உள்ள ட்ரம்மு, அது கொஞ்சம் ஓப்பனாக தான் இருக்குது ட்ரம்மு. ஸோ அதை வந்து கொஞ்சம் ஏர் போகிற மாதிரி நம்ம தள்ளி வச்சுக்கணும். இப்போ வந்து நான் கீழே வச்சு உங்களுக்கு ரிவ்யூக்காக காமிச்சிட்ருக்கேன். பட் ஒரு சேஃபான இடத்துல வச்சுட்டு கொஞ்சம் பின்னாடி ஏர் வர்ற மாதிரி, நம்ம ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து ரொம்ப செவுத்தோடு தள்ளி வைக்காமல் கொஞ்சம் தள்ளி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கணும் அதை. அப்புறம் இதில் கிளாஸ் டோர் இருக்கிறதுனால உள்ளே நல்லா ரொட்டேட் ஆகிறது, உள்ளே உள்ள பொருள் எல்லாமே நல்லா தெரியுது. இப்போ பார்க்கும்பொழுது வீடியோ எடுத்தால் வெளில தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம உள்ளே ஏதாவது வச்சு குக் பண்ணும்பொழுது நமக்கு வெளியிலேருந்தே நல்லாவே பார்த்துக்க முடியுது. இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டயர் மாதிரி கொடுத்து ஒரு சின்ன சின்ன வீல் கொடுத்துருக்காங்க. ஸோ அது சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அது மேலே இந்த கண்ணாடி பிளேட் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த கண்ணாடி பிளேட் மேலே தான் வச்சு சமைக்கணும். இந்த கீழே உள்ள அந்த ஒயிட் டயரையும் இந்த கண்ணாடி பிளேட் இருக்கு இல்லையா, இது 2யும் நம்ம எப்போவுமே ரிமூவ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து இது மேலே தான் நம்ம எதுவாக இருந்தாலும் வச்சு குக் பண்ணணும். இது இருக்கிறதுனால தான் அது ரொட்டேட் ஆகி ஓவரால் வந்து நம்மளுக்கு 365 டிகிரி இது வந்து ஃபுல்லாக எல்லாமே குக் ஆகி வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதனால் இந்த கிளாஸ் பிளேட்டை ரிமூவ் பண்ணக்கூடாது. இது வந்து அவங்க கொடுத்துருந்த குக் புக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து சின்ன சின்ன ரெசிபீஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் கொடுத்துருக்க வெசல்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இதை காமிக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய பிளாக் கலரில் ஒரு பிளேட் கொடுத்துருந்தாங்க. இது வந்து குக்கீஸ் வைக்கிறதுக்கு, பீஸா செய்கிறது அந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த கண்ணாடி பிளேட் வந்து நம்மளுக்கு ரொட்டேட் ஆகிறதுனால இது வந்து அந்த பிளாக் கலர் பிளேட்டும் அது கூடவே சேர்ந்து அப்படியே ரொட்டேட் ஆகும். இது வந்து கிரில்லுக்கு. நார்மலாக வந்து கபாப் செய்கிறது, அதுக்கப்புறம் ஃபுல் அந்த லெக் பீஸோ இல்லை ஃபுல்லாக நீங்கள் சிக்கனையோ இல்லை குக் பண்ணணுன்னா அதில் அந்த கம்பியில் வந்து ஃபுல்லாக கோத்துட்டு அது அப்படியே ரொட்டேட் ஆகும். இப்போது அந்த ரொட்டேட் ஆகிற அந்த கிரில் வந்து டர்ன் கிரில் ஆப்ஷனில் வச்சு தான் நம்ம அதை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இது வந்து ஸ்டீல் பிளேட்டு. இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம நார்மல் விங்ஸு அந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் 65 பண்ணுறது அந்த மாதிரி பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இது வந்து அந்த மெஷர்மெண்ட் கப்பு. அதில் நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம எவ்வளோ லிட்டர்ஸ் தண்ணி, அப்புறம் டீ அந்த மாதிரி போடுறதுக்கு, அதே மாதிரி மாவு எல்லாமே நம்ம அளக்கிறதுக்கு கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த சின்ன பாக்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இதில் வந்து பார்த்திங்கன்னா பாப்கார்ன் பொரிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டீ போடுறது, வேறு எதுவுமே நீங்கள் ரீஹீட் பண்ணுறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரைஸ், குழம்பு, அதுக்கப்புறம் பொரியல், அது மாதிரி எதுனாலுமே நம்ம ரீஹீட் பண்ண முடியும். அதில் இன்னொன்று ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எவ்வளோ சின்ன பாத்திரம்னாலும் இதில் வைக்க முடியுது. ஒரே ஒரு சின்ன மக்கு 100 ml தான் பிடிக்கக்கூடிய சின்ன மக்கு கூட நம்ம வச்சு அந்த டீ, காஃபி எல்லாம் வச்சுருக்கோம் டம்ளரில் அப்படின்னா அது இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி சூடு பண்ணலாம் அவசியம் இல்லை. அப்படியே அது கிளாஸாக இருந்தது அப்படின்னா இல்லை மக்காக இருந்ததுன்னா அது உள்ளே வச்சு டக்குன்னு நம்மளால் சூடு பண்ண முடியுது. அந்த மாதிரி பெரிய பெரிய பவுலில் நான் ரைஸ் எல்லாம் இப்போ மதியம் வச்சு நைட்டுக்கெல்லாம் நம்ம ரீஹீட் பண்ண தேவைப்படுது அப்படின்னா இந்த மாதிரி பவுலில் வச்சு உள்ளே வச்சிங்கன்னா நல்லா ரீஹீட் ஆகிடுது. இது வந்து மோமோஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஏதாவது கொழுக்கட்டை அந்த மாதிரி அவிக்கிறது, அதெல்லாம் வந்துட்டு இந்த பெரிய ப்ளூ கலர் பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு நம்ம நார்மலாக கேஸ் அடுப்பில் எப்படி அவிக்க யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம டைம் செட் பண்ணி வச்சிட வேண்டியது தான். அது மாதிரி அந்த கரண்டி இடையில செக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இவங்க கொடுத்துருக்க அந்த பிளாஸ்டிக்லேயும் நம்ம கிரில்லாக யூஸ் பண்ணலாம். பிஸ்கெட்ஸ், குக்கீஸ்லாம் கூட அது மேலே வச்சுக்கலாம்.
இதுதான் இதில் உள்ள பார்ட்ஸு. இந்த கம்பி வந்துட்டு உள்ள இந்த ஹீட்டான பொருளை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிளேட்டெல்லாம் வெளியில் எடுக்கணும் அப்படின்னா இது அடியில் கொடுத்து அப்படியே தூக்கணுன்னா வெளில வந்துடும். நார்மலாக வந்துட்டு க்ளவ் இல்லாமல் கூட உள்ளே ஒன்றும் ஹீட் அந்தளவுக்கு ஏறலை, எந்த வெசல் மேலேயுமே ஹீட் ஏறலை. ஸோ நம்ம நார்மலாக ஹேண்ட்லேயும் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சேஃப்டி பர்பஸ்க்கு நம்ம க்ளவ் யூஸ் பண்ணுறதும் நல்லது தான். இதுதான் இதோட எல்லா பார்ட்ஸும். அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்க டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிளாக் டைமு அது இன்னும் செட் பண்ணல, அதனால் அது அப்படி காமிக்குது. இதை ஆன் பண்ணிவிட்டு நம்ம நேராக ஸ்டார்ட் கொடுத்தோம்னாலே போதும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.